இதை நீங்கள் கேட்குற நேரத்தில் சம்டைம் தனிமையில் இருக்கலாம். யாரோ ஒருவர் உங்கள் மனசுக்குள்ளே நுழைஞ்சிருப்பார். அவரோட பேர் சொல்ல தேவையில்லை, முகம் தெரியாமலே சரி. ஆனால் அந்த உணர்வு மட்டும் இன்னும் உயிரோடு இருக்குது. அதற்கு பேர் தான் காதல். இந்த கதை அப்படிப்பட்ட உண்மை காதலோட கதை. அவளை நான் எதிர்பார்க்கல, அவளும் என்னை எதிர்பார்க்கல. அந்த நாள் சாதாரணமான நாள் தான். சாலை சத்தம், மக்கள் கூட்டம், அந்த நிமிடம் மட்டும் என் உலகத்தையே நிறுத்திட்டு அமைதியாக நிற்க வச்சுது. அவள் நடக்கும் விதம், அவள் முகத்தில் இருந்த அமைதி, அது அழகில்லானா பழக்க மாதிரி இருக்கும் ஒரு அமைதி. நான் நினைத்தேன், இவள் என் வாழ்க்கைக்கு முக்கியமானவளாக போகிறாளோ அப்படின்னு. அதுதான் அந்த முதல் பார்வை. நேரம் நின்ற மாதிரி என் இதயம் மட்டும் முன்னே ஓட ஆரம்பிச்சது. நாங்கள் பேசலை, ஒரு வார்த்தை கூட இல்லைங்க, ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆனால் அவளை மனசுக்குள்ளே தினமுமே பேச ஆரம்பிச்சிட்டாளே. காலை எழுந்ததும் அவள் நினைவு, பாடல் கேட்ட அவள் நினைவு, மழை வாசனை வந்தால் கூட அவள் நினைவு. நான் கேட்டேன், இது காதலா இல்லை மோதலா அப்படின்னு. என் மனசு பதில் சொன்னது, இது காதலுக்கு அப்புறம் ஆழமான உணர்வு. நான் அவளோட ஒவ்வொரு நிமிடத்தையுமே ரசிக்க ஆரம்பித்தேன். அவளோட பேசாமல் இருந்தாலும் அவளின் உலகத்தில் நிறைந்திருப்பது போல் தோணுச்சு. இதுவே பேசாமலே வளர்ந்த காதல். ஆண் மனசு ரொம்ப சத்தமாக காதலிக்காதுங்க. வெளியில் ஸ்ட்ராங், கேர்லெஸ், கூல். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெண்ணுக்காக உருகித்தான் கிடக்கும். அவள் சிரிச்சா என் வெற்றி, அவள் சோகமாக இருந்தா என் தோல்வி, அவள் பேசாமலே இருந்தா அவளோட மௌனத்துக்கு அர்த்தமே தேட துடிக்கும். ஆண் மனசு காதலிக்கும் போது குழந்தை மாதிரி சொஃப்டாக மாறும். அவள் சிரிச்சா, அவளுக்காக நான் எவ்வளவு பொறுப்பேற்றிருக்கேன் தெரியுமா? அவளுக்கு தெரியாமலே என் வாழ்வில் அவள் நிறைந்ததாக மாறுச்சு. இந்த உணர்வு சொல்ல முடியாது, அனுபவிக்க வேண்டும். இதுவே ஆண் மனசின் உண்மை காதல். அவளும் மனுஷன்தானே. கனவு, பயம், அமைதி. அவள் பேசும்போது இல்லை, ஆனால் பேசாமல் இருக்கும்போது அவளோட அழகு தெரியும். அவள் கண்ணில் ஆழம் தெரியும். அந்த ஆழம் என்னை மெதுவாக இழுத்துட்டே சென்றுச்சு. என்னோட இதயம் அவளோட ஒவ்வொரு சுவாசத்தையுமே ரசிக்க ஆரம்பிச்சது. எந்த சந்தோஷமும் எந்த கவலையும் அவளோட சேரும்போது அது வாழ்க்கையின் முழுமை மாதிரியே தோணுச்சு. இதுவே அவளோட அமைதி. ஒரு நாள் எதுவும் பெருசாக நடக்கலை. அவள் என்னை பார்த்து மெதுவான ஒரு சிரிப்பு சிரித்தாள். அந்த சிரிப்பு என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எனக்கு மிகவுமே எளிமையாக மாற்றுச்சு. அந்த சிரிப்பில் ஒரு கேள்வி, ஒரு நம்பிக்கை, சொல்லாத உண்மை, நீ எனக்கு தெரிந்தவன். அந்த ஒரே ஒரு நிமிஷம் என்னோட மனசு ஒரு அசாதாரண ஆனந்தத்தையே உருவாக்கிச்சு. அதுதான் அந்த ஒரு சிரிப்பு. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறப்ப உங்கள் காதல் நினைவு அப்படியே உங்கள் மைண்டில் அலையாக சுற்றுச்சு அப்படின்னா கமெண்டில் நீங்கள் கொட்டலாம். உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்ல முடியாது, லவ் யூ அப்படின்னு சொல்ல முடியாது. சில காதல்கள் சொல்லப்படுவதற்கல்ல, உணர்வுக்காக மட்டுமே இருக்கிறது. என் காத்திருப்பு, அவளோட அந்த பார்வை, அவளோட அந்த மௌனம் அவளுக்கே சொல்கிறது. அவளும் புரிஞ்சுக்கிறாள். பெண் மனசு வார்த்தையால் அல்ல, உணர்வால் புரிந்து கொள்ளும். நம் காதல் வார்த்தைகளுக்கு ஒதுக்கப்பட்டதே இல்லை, மனசுக்கு சொன்னதே போதும். இதுவே சொல்லாத காதல். இந்த காதல் அப்படிங்கிற சொல் எவ்வளவு அழகு தெரியுமா? ஆனால் அது வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பத்திலையுமே எல்லா நேரத்துலையுமே எங்களுக்கு இடம் தராது. பொறுப்பு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒன்று எங்களை அதுக்குள்ளே மூழ்கடிக்கவே விடாது. சூழ்நிலை, எங்களை சுற்றி அடுத்தது என்ன நடக்க போகும் அப்படிங்கிற அந்த பயம், நாங்கள் அடுத்தவங்கிட்ட வாய் விட்டு பேச முடியாத அந்த மௌனம், எல்லாமே நம்ம நடுவில் நுழைஞ்சு நம்மளை கை கோர்க்க முடியாத அளவுக்கு நம்மளை தூரமாக்கிறோம். எங்களோட மனசை
நாங்கள் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் திரும்ப அதை பறிச்சு கொள்ள முடியாத அந்த காதலோட வலி எவ்வளவு பெருசு தெரியுமா? இதுதான் வாழ்க்கையில் இடையில் நடக்கிற காதலின் சம்பவமாக இருக்குது. இன்னும் நான் அவளை நினைக்கிறேன். இது பழக்கம் இல்லை, இது பழைய நினைவும் இல்லை, இது நான் இன்னும் உயிரோடு இருக்கிறதுக்கான காரணம் மாதிரி. அவள் என் வாழ்க்கையில் இல்லை, ஆனால் அவள் இல்லாத ஒரு நாளை நான் இன்னும் வாழ பழகவும் இல்லை. சில இரவுகள் எல்லாம் அமைதியாக இருக்கும், சத்தமே இல்லாத அந்த நேரத்தில் என் மனசு மட்டும் அவளோட பேரை மெதுவாகவே கூப்பிடும். அவளுக்கு அது கேட்குமா தெரியாது, ஆனால் என் இதயத்துக்கு மட்டும் அவள் இருக்கிறாள். இதுவே இன்றும் வாழும் அந்த நிமிடம். நான் உன்னை முதலில் பார்த்த அந்த நிமிடம் அது ஒரு வினாடி தான். ஆனால் அந்த வினாடி என் வாழ்க்கையோட எல்லா வருஷங்களையுமே கடந்து வந்துடுச்சு. இன்னும் அந்த இடத்துக்கு போனாலே என் மனசு அதே இடத்துல நின்றுடும். அதே காற்று, அதே வெளிச்சம், அதே சாலை. ஆனால் நான் மட்டும் முன்னாடி இருந்தவன் இல்லை. ஏன்னா அந்த நிமிஷம் எனக்குள்ள ஒரு காதலையே உருவாக்கிச்சு. சில இரவுகள் ரொம்ப நீளமாக இருக்கும். படுக்கையில் படுத்திருந்தாலும் உறக்கமே வராது. கண்ணை மூடினா அவளோட முகம், கண்ணை திறந்தா அவள் நினைவு. நான் அவளோட பேசுகிறேன், அவள் பதில் சொல்ல மாட்டாள். ஆனால் நான் நிறுத்தவும் மாட்டேன். ஏன்னா காதல் பதில் கிடைக்கிறதுக்காக இல்லை, உணர்வதற்காக. அவள் கையை கோர்த்ததே இல்லை, ஆனால் என் விரல்களுக்கு அவள் தொடுதல் இன்னும் நினைவிலேயே இருக்கு. அவள் தோளில் சாய்ந்ததே இல்லை, ஆனால் என் சோர்வுகள் அவள் பெயர்லையே கரைகிறது. அவள் லவ் யூன்னு சொல்லவே இல்லை, ஆனால் என் மனசுக்கு அவளை நினைச்சது தெரியும். சில காதல்கள் வார்த்தையில் தெரியாது, அவை உயிரில் தெரியும். இதுவே அவள் இல்லாத நெருக்கம். நான் அவளை இழக்கலை, இழந்தது போல தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உண்மையில் அவள் என்னை விட்டு போகலை. அவள் என் சிரிப்புக்குள்ளே இருக்கிறாள், என் அமைதிக்குள்ளே இருக்கிறாள், என் கண்ணீருக்குள்ளே இருக்கிறாள். என் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் முதல்ல நினைவு வருவது அவள்தான். இவள் இருந்திருந்தா இதை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சிருப்பாளே அப்படின்னு. இதுவே என் மனதுக்குள்ளே இன்னமுமே அழியாமல் இருக்கிற அவளோட இழப்பின் வலி. பல பேர் கேட்பாங்க, உங்கள் காதல் ஃபெயிலியரா அப்படின்னு. நான் சிரிப்பேன். ஏன்னா சேராத காதல் தோல்வி இல்லை, மறக்க முடியாத காதல் தான் உண்மை. என்னை மாற்றிய காதல், என்னை மனிதனாக்கிய காதல், என்னை ஆழமாக உணர வைத்த காதல் எப்படி தோல்வியாகும்? காதல் என்றது கையை கோர்ப்பது மட்டும் இல்லை, ஒரே வீட்டில் வாழ்வது மட்டும் இல்லை. ஒரு மனிதன் மற்றொருவரின் நினைவிலேயே முழு வாழ்க்கையும் வாழ தயாராக இருப்பதுதான் காதல். நான் தயாராக இருக்கேன். ஏன்னா நான் உன்னை முதலில் பார்த்த அந்த நிமிடம் என்னை காதலிக்க கற்றுக் கொடுத்தது. நான் உன்னை பெறவில்லை, ஆனால் நான் என்னை முழுசாவே இழந்துட்டேன். அந்த இழப்பில் ஒரு ஆழமான மனிதனாகவே மாறிட்டேன், ஒரு அழகான புனிதனாகவே மாறிட்டேன். இன்னும் உன்னை நினைக்கிறேன், இன்னும் உன்னை நேசிக்கிறேன், இன்னும் நீ தெரியாமலே என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.